ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் Divikara லிட்டில் கிச்சன். இன்றைக்கி வந்து ஒரு சண்டே மெனு தான் பார்க்க போகிறோம். ஜிஞ்சர் ப்ரான் கிரேவி, மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு பார்க்க போகிறோம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கான பொருட்களாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, மாங்காய். இந்த சைடு வந்து சீரகம், வெந்தயம், மிளகு, கடுகு, சீரகமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன், புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். இதில் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் வெந்தயமும் மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே சீரகம் அரை ஸ்பூன். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்க 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகாவை கீறி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பல் வந்து 6 உரிச்சு வச்சிருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். உரிச்சு கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணி இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க ஒரு தக்காளியும் கொஞ்சமாக சீரகமும் அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது வந்து தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். இப்போ குழம்புக்கான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிருக்கலாம். இது கூடவே புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ கொத்தமல்லி போட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். ஓகே, கொதிச்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஷீலா மீன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீனை ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க விடலாம் மூடி போட்டு. 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி போட்டு கேஸை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய ஷீலா மீன் குழம்பு ரெடி. ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஜிஞ்சர் ப்ரான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி வந்து நசுக்கி வச்சுருக்கேன், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கடுகு, இறால் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான கிரேவி, டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா இந்த கிரேவிக்கு ஆயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கடுகு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன், கடுகு, உளுத்தம் பருப்பு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நசுக்கி வச்ச இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பூண்டு ஆட் பண்ணக்கூடாது, இஞ்சி மட்டும் தான் ஆட் பண்ணணும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வேகிறதுக்கான தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய ஜிஞ்சர் ப்ரான் கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொரியாண்டர் லீஃப் போட்டு கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட ஜிஞ்சர் ப்ரான் கிரேவி ரெடி. இது ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி போகிறேன். ஆல்ரெடி நான் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். விருந்து வீடியோலேயே நான் போட்டிருக்கேன் ஃபிஷ் எப்படி மேரினேட் பண்ணணுன்னு. நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், அந்த வீடியோட லிங்க். இப்போது ஒரு தோசை தவாவில் ஆயில் போட்டுட்டு ஆயில் ஹீட் ஆன உடனே மீன் துண்டுகளை வந்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் மீன் நல்லா குக் ஆன உடனே இப்போது அடுத்த பக்கம் திருப்பி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ மீன் வந்து நல்லா வந்து 2 சைடுமே குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபிஷ் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி. ஓகே, நம்மளோட சண்டே லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. ஷீலா மீன் குழம்பு, கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன். அந்த பக்கம் வந்து ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்கேன். இங்கே வந்து ஜிஞ்சர் ப்ரான் கிரேவி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ்,